வணக்கம். நான் சுதர்ஷன் மகேஷ். சென்னையில் மழை வெள்ளம் எல்லாமே வந்துட்டு ஓரளவு சரியாயிடுச்சு, முழுவதும் சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. பல இடங்களில் பாதிப்புகள் இருக்குது. பெரும்பான்மையான இடங்களில் பவர் சப்ளை, அதே மாதிரி மொபைல் டவர்ஸ் சிக்னலும் வந்துட்டு ஓரளவு கிடைத்து மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டு இருக்கிறாங்க. முழுமையாக திரும்பிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நேற்றுக்கு கூட டிவி டிபேட்டில் ஒரு பெண்மணி வந்து அவங்களுடைய கஷ்டத்தை ரொம்ப சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்ன வச்சுருப்பாங்க, 2 பீரோ வச்சுருப்பாங்க, 2 கட்டில் வச்சுருப்பாங்க, சில பல ட்ரெஸ் வச்சுருப்பாங்க, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே நான் இழந்துட்டேன். இது எல்லாத்தையும் சம்பாதிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். மறுபடியும் நான் அதை மீட்டு கொண்டு வர்றதுக்கு எனக்கு இன்னும் எவ்வளோ காலம் ஆகும். ஒரு சின்ன வீட்டை வச்சுருக்கிறேங்க நான். இந்த வீட்டில் மழை வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டை நான் எவ்வளோ சேஃபாக வச்சுக்கணுமோ, எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணுமோ அந்த மாதிரி வேலையை செய்கிறேன். உங்களை நம்பி நான் அந்த நாட்டை கொடுத்துருக்குறேன், அந்த நாட்டினுடைய பொறுப்பை கொடுத்துருக்குறேன். ஒரு சின்ன வீட்டை வச்சுருக்கக்கூடிய எனக்கே மழை வெள்ளம் வரும் பொழுது இந்த விஷயத்தை செய்யணும்னு தோணுது, நான் செய்கிறேன், நீங்கள் ஏன் சரியாக செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு தந்தி டிவி விவாதத்தில் அந்த பெண்மணி யாரையுமே குற்றம் சொல்லலை, அவங்களுடைய இயலாமையை எவ்வளோ பொறுமையாக சொல்ல முடியுமோ சொல்கிறாங்க. நீங்கள் என்னமோ கோடிக்கணக்கில் சில டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறீங்க, எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு சாமானியனா என் கஷ்டம் இதுதான், எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யலை அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வருத்தத்தை சொன்னாங்க. இதே மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் கூட வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு ரிப்போர்ட்டர்ஸ் வந்திருக்கிறீங்க, இதை ஷேர் பண்ணுறீங்க, 2 நாள் கழித்து நீங்களும் வர மாட்டீங்க, இந்த பிரச்சனையை நாங்கள் மட்டும்தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், ஒவ்வொரு சின்ன சின்ன மழைக்கும் கூட வந்துட்டு இங்கே தண்ணி தேங்கி நிற்குது, 2 மாதம் ஆகும் தண்ணி வடியுதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சென்னையில் தண்ணி தேங்கி வழக்கமாக ஒரு சின்ன மழைக்கு கூட தேங்கி நிற்கக்கூடிய பல இடங்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதிரியான பெருவெள்ளம் வரும் பொழுது தான் வந்துட்டு நம்மளுடைய கண்களுக்கு தெரியுது. அதற்கப்புறம் மீடியாஸும் இதை பெருமளவில் கவர் பண்ணலை அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அரசாங்கம் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னும், இன்னொரு பக்கத்தில் 4000 கோடி எங்கே போச்சு அப்படின்ற கேள்விகளும், போன அரசாங்கத்தை நீங்கள் எவ்வளோ குறை சொன்னீங்க, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, இவ்வளோ நாளாக என்ன செஞ்சீங்க சென்னைக்காக அப்படின்ற கேள்விகளும் கேட்குறாங்க. முதல்வர் இதற்கு முன்னாடி பெஞ்சது செயற்கை மழை, இதுதான் இயற்கை மழை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியாக வந்துட்டு யார் மேலே யார் பழி போடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்குது. அவங்களுடைய மழை வெள்ளத்துலேருந்து மீட்கக்கூடிய பணிகள் அப்படின்றது ஓரளவு நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் முழுமையாக மீட்பு பணி அப்படின்றதும் முழுமையாக தண்ணி எல்லா இடத்துலையும் வடிஞ்சிச்சு அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியாது. பிரச்சனை இன்னும் இருக்க தான் செய்யுது. இந்த நேரத்தில் ஊடகவியலாளர்கள் அப்படின்னு போர்வையில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய முழு நேர அவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். செந்தில்வேல், ஜீவசகாப்தம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நியூஸ் 18 தமிழ்நாட்டிலேருந்து ஒட்டுமொத்தமாக கூண்டோடு காலி செய்யப்பட்ட ஒரு குரூப்பு. ஸோ அதில் ஹெட்டாக இருந்த குணசேகரன் இப்போ சன் நியூஸில் வேலை பார்க்குறாரு அப்படின்றது தெரியும். செந்தில்வேல் அண்ட் ஜீவசகாப்தன் இவங்க 2 பேரும் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேருமே வந்துட்டு ஒரு திமுகவுக்கு வழக்கம் போல் எல்லா வருடமும் திமுகவுக்கு ஓட்டு போடுற ஒரு பர்சன் கிட்ட போயிட்டு கூட இவங்க எப்படிங்க ஒழுங்காக நடுநிலையாக பேசுவாங்களான்னு கேட்டேன்னா, இவங்க திமுக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆதரவாளர்களே சொல்லக்கூடிய நிலைமையில தான் அவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க 2 பேரினுடைய செயல்பாடும் அப்படி தான் இருக்குது. அதில் நிறைய பொய்களையுமே மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி மத வெறுப்பு அதுலேயுமே 2 பேரும் பெரிய எக்ஸ்பர்ட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இது காலம் காலமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மழை நேரத்துலையுமே அப்படியே டைவர்ட் பண்ணுறது என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இஸ்லாமியர்களினுடைய மசூதிகள், அவங்களுடைய பள்ளிவாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. எங்கேயாவது ஹிந்து ஆலயங்கள் திறந்து வச்சுருக்கிறது நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? தேவாலயங்கள் திறந்து வச்சுருக்குது, பள்ளிவாசல் திறந்து வச்சுருக்குது, ஹிந்து ஆலயங்கள் மட்டும் திறந்தே வைக்கலைங்க. மதவெறி பிடிச்சவங்களா எங்கடா போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இவங்க காலமாக பாரதிய ஜனதா அப்படின்ற ஒரு கட்சியை சொல்கிறதா சொல்லிக்கிட்டு மறைமுகமாக ஹிந்து மக்களையும் ஹிந்து மக்களினுடைய உணர்வுகளையும் தொடர்ந்து புண்படுத்தக்கூடிய வேலையும், தொடர்ந்து அவங்கள ஒரு மத வெறியர்களாக காட்டக்கூடிய வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் அதுவும் குறிப்பாக பத்திரிகையாளர்கள் நிறைய பதிவுகளை போடுறாங்க, இஸ்லாமியர்கள் உதவி செஞ்ச மாதிரி. நமக்கு ஒரு கேள்வி கேட்டு தோணுது, ஏன் இஸ்லாமியர்கள் அவங்க நல்லது செய்யும் பொழுது எல்லா நேரத்துலையும் ஏன் அவங்கள மனுஷங்களாகவே காட்ட மாட்டீங்க, ஏன் அவங்கள ஒரு மத அடையாளத்தோடு காட்டுறீங்க? வந்துட்டு பள்ளிவாசல்கள் திறந்து வைத்திருக்கிறாங்க, யார் வேணாலும் அவங்களுடைய அடைக்காலத்துக்கு தெரியும், நல்ல விஷயங்கள், பாராட்டக்கூடிய விஷயங்கள், நம்ம அதை குறைய சொல்கிறது கிடையாது. தேவாலயம் திறந்து வச்சுருக்கிறாங்க, போகலாம், தவறே கிடையாது, அதை நம்ம குறைய சொல்கிறது கிடையாது. ஹிந்து ஆலயங்கள் எங்கே திறந்து வச்சுருக்கிறாங்கன்ற கொஸ்டின் மார்க் கேட்குறீங்க. ஹிந்து ஆலயங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ ஹிந்து ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகளையும் போடுறீங்க. யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா? இது வந்துட்டு நீங்கள் இப்போதைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி படி 10% ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய 3%, 4% வாக்கு மட்டும் வச்சுருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு 80% வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களை தான் நீங்கள் இன்டைரக்டாக சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ஆஸ் அ மை ஃப்ரெண்ட் நானும் ஹிந்து தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை சிறுபான்மையினரும் ரசிக்கிறதுனால தான் இவங்க தொடர்ந்து பெரும்பான்மையினரை
குறை சொல்லி சொல்லியே சிறுபான்மையினருக்கு நாங்கள் வந்துட்டு உங்களுடைய பாதுகாவலர்கள், இங்கே யாரும் யாருக்கும் பாதுகாவலராக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையினராக இருந்தாலும் சரி, அவங்க நம்மளில் ஒருத்தங்கன்ற ஒரு உணர்வு வந்துட்டாலே யாரையும் யார்கிட்ட இருந்தும் பாதுகாக்க வேண்டிய தேவை கிடையாது. இன்னொன்று, காலம் காலமாக பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது யார்கிட்ட இருந்து நீங்கள் பாதுகாக்க போகிறீங்க? பெரும்பான்மையான சமூகமான இந்து மக்களையா? அப்படின்னா நீங்கள் காலம் காலமாக அந்த மக்களை மத வெறியர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அக்யூஸ் பண்ணுற மாதிரி, ஒரு தவறான கருத்துக்களை சொல்கிற மாதிரி தான் இருக்குது உங்களுடைய பேச்சுக்கள். அப்படி தான் இவங்க 2 பேரும் சமீபத்தில் போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. என்னன்றதை பார்க்கலாம். செந்தில்வேல் அவர் 2021 பதிவிட்டிருக்கிறாராம், எல்லா பள்ளிவாசல்களையும் இடித்துட்டாதீங்க, இயற்கை பேரிடர் காலங்களில் ஹிந்துக்களுக்கும் அவைதான் தங்குமிடம், இஸ்லாமியர்களின் உதிரத்தை உறிஞ்சு நினைக்காதீர்கள், விபத்து காலங்களில் உங்கள் உயிர் காக்க அது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது நம்மளுக்கு புரியவே இல்லை. ஏன்னா விபத்தோ உதவியோ செய்யும் பொழுது மதம் பார்க்காம எல்லாருக்கும் செய்கிறாங்க. இஸ்லாமியர்களும் செய்கிறாங்க, ஹிந்துக்களும் செய்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் செய்கிறாங்க. இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் சொல்லி மற்றவங்க செய்யவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெரும்பான்மை கூட்டத்தை நீங்கள் தவறாக காட்டுறீங்களோ அப்படின்ற ஒரு காட்டுறீங்க. அடுத்தது அப்புறம் வழக்கம் போல் பாய்மாருங்க களத்தில் இறங்கிட்டாங்க. தேவாலயம் பள்ளிவாசலெல்லாம் திறந்து விட்டாச்சு மக்களுக்காக. ஆர்எஸ்எஸ் யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? திராவிடர் கழகம் இறங்கிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லலையே. நீங்கள் திராவிடர் கழகம் இறங்கிட்டாங்க, மற்ற அமைப்புகள் இறங்கிட்டாங்க, ஆர்எஸ்எஸ் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இறங்கிட்டாங்க, தேவாலயத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இறங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்க வர்றது, ஹிந்துக்கள் யாரும் இறங்கலைன்றதை நீங்கள் பார்த்தீங்களா, இல்லை இறங்குனது நீங்கள் மறைக்கிறீங்களா, இல்லை இறங்கலைன்ட்டு ஹிந்துக்களை நீங்கள் அக்யூஸ் பண்ணுறீங்களா, தவறானவர்களாக காட்டுவதற்கு முயற்சி பண்ணுறீங்களா? ஸோ இப்படி ஒரு சிறுபான்மை சமூகத்தை அவங்களுக்கு கூட நாங்கள் இருக்கிறோன்னு காட்டுறதுக்கு ஒரு பெரும்பான்மை சமூகத்தை பூச்சாண்டி வரான்னு காட்டுறது தவறான ஒரு விஷயமா தெரியுது. இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் காட்டுறீங்க. அடுத்தது, பல நேரங்களில் பொய்களை மட்டுமே சொல்லக்கூடிய ஜீவசகாப்தம் அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்து ராஷ்டிரா கனவு காணும் தோழனே, இந்துக்களுக்கு ஆபத்து திரண்டு வா அப்படின்னு சொன்னவங்களாம் வீடுகளை தாளிட்டு கொண்டார்கள், நீ இடிக்க வேண்டும்னு சொன்ன பள்ளிவாசல்கள் எல்லாம் திறந்தே இருக்குது, மழையில் நனையாதே உள்ளே போ, அங்கே மனிதத்தை போதிக்கும் தோழர்கள் உனக்காக காத்திருக்கிறார்கள். இதுவும் நீங்கள் பாஜகவை ஆர்எஸ்எஸ்ஸை சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹிந்துக்கள் எல்லாருமே மதவெறியர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாருமே நல்லவர்கள், அதை நம்ம சொல்கிறது தவறே கிடையாது. இவர்கள் நல்லவர்கள், அவர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. நீங்கள் அவங்கள நல்லவங்களாக காட்டுறதுக்கு ஒரு பெரும்பான்மை சமூகத்தை எப்போ பார்த்தாலுமே மதவெறியர்கள், கெட்டவர்கள், பிரிவினைவாதிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, பாஸ் நான் உங்களை சொல்லலை, பிஜேபி ஆர்எஸ்எஸ் எங்கே இருக்காங்கன்னே தெரியாத ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறது, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு, ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிட்டு, உங்களுடைய கடமையை கூட செய்யாமல், நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசாமல் பிரிவினையை தூண்டக்கூடிய வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறீங்க. இது ஏற்கனவே எம்பி செந்தில்குமாருக்கு நடந்த மாதிரி தான். என்னைக்கு ஒரு எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்திற்கு 4 ஓட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் தான், தெரிஞ்சால் தான் அந்த சமூகம் சார்ந்து அவதூறான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வரும். அது வரைக்கும் அவதூறுகளை முழுவதுமாக பரப்பிட்டு அதற்கு பெயர் ஊடகவியலாளர்களினுடைய ஊடக தர்மம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சாரி, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.